இதுதாங்க லட்சக்கட்டை கீரை. கிராமத்தில் அதிகமாக கிடைக்கும். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இது இந்த கிளைமேட்டில் நம்ம முட்டை கூட சேர்த்தோ அல்லது ரத்த பொரியலோடு சேர்த்து செய்வாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதில் இருக்க அந்த நடுவில் இருக்க அந்த நரம்பை மட்டும் நம்ம இதில் இந்த காம்புலேருந்து எடுத்துட்டு நல்லா அலசிட்டு, இடையில இருக்க அந்த நரம்பெல்லாம் எடுக்க வேண்டாம். அந்த சென்டரில் வர்ற நரம்பை மட்டும் நம்ம கீறி எடுத்துட்டு கழுவிட்டு நல்லா 2 தடவை அலசிட்டு நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் 2 முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஒரு 7-8 கீரை நறுக்கியிருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மருத்துவ குணங்கள் நம்ம சாப்பிடும்போது, நிறைஞ்ச காய்கறிகள் சாப்பிடும்போது சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 முட்டை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, எண்ணெய், உப்பு எடுத்திருக்கேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. மேக்சிமம் பெரிய வெங்காயம் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவு கண்ணாடி பதமாக வதங்கினா போதும். ரொம்ப முருக விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரை கூட நம்ம தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லைங்க. நம்ம அலசி வச்சிருக்க தண்ணியே கொஞ்சம் இருக்கும். இதுவும் கொஞ்சம் தண்ணி விட்டு வேகும். அதனால தண்ணி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும் நம்ம முட்டை சேர்க்கும் போது. அதனால நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படி கீரை நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். நாங்கள்லாம் இந்த கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ எனக்கு ஊர்லேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. சரி, அதுதான் நான் செய்யும்போது அப்படியே உங்களுக்கும் காமிச்சிடலாமே அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்துட்ருக்கேன். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கிளைமேட்டுக்கு சளி இருக்கவங்க அடிக்கடி இதை சாப்பிட்டா சளி கண்டிப்பாக குறையுங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எங்களுக்கு ரத்தம் எடுத்து அதோட இந்த கீரையை கட் பண்ணி போட்டு ரத்த பொரியலோடு செஞ்சு தருவாங்க. முட்டை பொரியலோட இன்னைக்கு நம்ம செய்கிறோம். எப்படின்னு பார்ப்போம். இந்த அளவுக்கு கீரை வதங்கினா போதும். இதோட நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டையை ஊற்றிக்கலாம். இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க இந்த கீரையோட. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூட கொஞ்சம் அதிகமாகவே மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு வேற எதுவுமே நம்ம போடல, பச்சை மிளகாய் எதுவுமே. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா மிளகுத்தூள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பெரியவங்களுக்குங்கும்போது நம்ம மிளகுத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் போட்டு ரொம்ப நேரம் வதக்காதீங்க, கசந்துடும். கசப்பு வர்றதுக்கு முன்னாடி லேசாக வதக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போதே அந்த சூட்லேயே நம்ம சாப்பிட்றணும். அப்போ தான் அதுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சூடாகவே சாப்பிட பாருங்கள். இப்போ நம்ம லட்சக்கட்டை கீரை முட்டை பொரியல் தயாராகிடுச்சுங்க.